எல்லாருக்கும் வணக்கம். ரூபிக்ஸ் கியூப் அப்படின்றது வந்து சால்வ் பண்ணி நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஃபாரினில் வந்து நிறைய ரியாலிட்டி ஷோஸில் கூட வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இந்த கியூப் வந்து சால்வ் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணை கட்டிக்கிட்டு சென்னையை சேர்ந்த விஸ்வா அப்படின்ற ஒரு பையன் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு இந்த கியூப் வந்து சால்வ் பண்ணுறான். நம்ம ஃபாரினர்ஸ் பண்ணுறதெல்லாம் ஷேர் பண்ணுறோம். நம்ம சென்னையில் தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தர் பண்ணுறாரு. இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோவை பார்க்கலாம். Hi guys, this is Vishwajit from Chennai. So this is a 3x3 Rubik's cube, which I'm going to solve it blindfoldedly. Now let's just start.